ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்தி ஹோம் சமையலில் பார்க்க போகிற ஐட்டம் வந்து பிரெட் மிட்டாய். பிரெட் ஸ்லைசஸ் வச்சு எப்படி ஒரு கேண்டி செய்யுதுன்னு பார்ப்போம். இதை மாதிரி சாண்ட்விச் பிரெட் 4, 3 டேபிள் ஸ்பூன் வெல்லம், நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், இல்லை சாதாரண சுகர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ப்ரெட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பாக்ஸாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இதை மாதிரி கட் பண்ணிட்டேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பிரெட் க்யூப்ஸை கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் 4 ஸ்லைஸ் எடுத்துருக்கேன். கிறிஸ்பாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் கூட இதை போட்டுக்கலாம். வர வரைக்கும் நல்லா இது மாதிரி கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கிறிஸ்பாக ஆரம்பிச்சிட்டு இதை எடுத்து ஆற விட்டோம்னா நல்லா கிறிஸ்பாகிடும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக வந்துட்டுன்னு சத்தம் கேட்குதுல நல்லா. அடுத்தபடியாக இது கேரமல் சாஸ் செய்யலாம். முதல்ல அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் ரா சுகர், அதாவது ப்ரௌன் சுகர், இல்லைனா நாட்டு சர்க்கரை, இல்லைனா வெல்லம், இல்லைனா சீனி, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி. இதை நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இப்போ சீனி நல்லா கொதித்து திக்கானோடனே இதில் நம்ம இப்போ 1 ஸ்பூன் டேபிள் ஸ்பூனால் 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா திக்காக வர வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிட்டு இப்படி எடுத்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா பொறுமையாக ட்ராப்பாக சுட்டுது பாருங்கள். இது வந்தோடனே நல்லா ஆற வச்ச பிரெட் பீசஸ் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலரிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை இறக்கி வச்சு நம்ம கிளறிக்கலாம். நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுட்டு ஒரு ட்ரேயில் போட்டு ஆற விட்டுக்கலாம் நம்ம இதை. இப்போ இதை மாதிரி ட்ரேயில் இதை கொட்டி நல்லா ஆற விட்டுக்கலாம். நான் இதில் லைட்டாக தான் சுகர் கோட் போட்டிருக்கேன். அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம். இப்போ கிறிஸ்பியான பிரெட் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா. அன்பால் இணைவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். இன்றே இணைந்திருங்கள் ஹெல்தி ஹோம் சமையலோடு.